வணக்கம்ப்பா, உங்கள் பாட்டி பேசுகிறேன். இப்போ நான் சளி, இருமல், இந்த வறட்டு இருமல் இதுக்கெல்லாம் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். கொள்ளெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சளியெல்லாம் கண்டிக்கக்கூடியது. கொள்ளு இந்த குளிர் காலத்துலலாம் கொள்ளு நல்லா நிறைய அடிக்கடி சேர்த்துக்கணும்ப்பா. கொள்ளை நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிட்டீங்கன்னாப்பா இந்த சளி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுப்பா. அப்புறம் இந்த எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சூடாகவும் இல்லாமல் தண்ணி, ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் வெதுவெதுப்பான தண்ணியில் அந்த 6 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு 1 ஸ்பூன் தேன் விட்டு கலந்து காலையிலையும் சாயந்தரமும் நீங்கள் வெறும் வயிற்றில் குடித்தாலும் சரி, சாப்பிட்டப்புறம் குடித்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 2 தரம் அப்படி 3 நாளைக்கு குடிச்சுவாங்க. அந்த வறட்டு இருமல் சளி எல்லாம் சரியாக போகும். ஏன்னா வைட்டமின் சி எலுமிச்சம்பழத்தில் இருக்குது. அது அந்த சளியை சரி பண்ணும். அப்புறம் இந்த தூதுவளை பச்சையில் நான் ரசமெல்லாம் மூலிகை ரசமெல்லாம் வச்சு காட்டியிருக்கேன். இப்போ தூதுவளை பொடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நிழலில் உலர்த்தி தூதுவளை நிறையா கிடச்சின்னா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம், இருக்கும். அதை வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் 3 நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா சளி இருமல் ஓடியே போயிடும்ப்பா. குழந்தைகளுக்கு நம்ம அளவை குறைச்சிக்கலாம். பெரியவங்களுக்கு 1 ஸ்பூன்னா, சின்ன பசங்களுக்கெலாம் ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெலாம் ஒரு 1/2 ஸ்பூனு, அப்புறம் 2 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெலாம் ஒரு 1/4 ஸ்பூனு தேன் கலந்து கொடுத்துடணும்ப்பா. தூதுவளை பிடிக்கி சளி அப்படி கேட்கும்ப்பா. இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு இப்போ எல்லாம் நிறையா பேர் சளி இருமல் தான் எங்கிட்ட நிறையா பேர் கேட்குறாங்க. அதனால் மொத்தமாக நான் ஒரு வீடியோ போட்டேன். இதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஆரோக்கிய காப்பி போட்டிருக்கேன். நிறைய நான் சளிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து பலன் எடுத்துக்கோங்கப்பா. வாழ்க வளமுடன். இஞ்சி நல்லா விளைஞ்ச இஞ்சி, முத்தின இஞ்சி எடுத்துக்கோங்கப்பா. இவ்வளோ தண்டி இருந்தால் போதும். இவ்வளோ தண்டி அதை பொடியாக கட் பண்ணுங்க. பொடியானா ரொம்ப பொடியால் ஒரு சுமாராக கட் பண்ணிட்டு தோலெல்லாம் உரிச்சிடணும்ப்பா. உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க விடணும். சிறு தீயில் கொதிக்க வச்சு 1/2 டம்ளரை வற்றவும் அதை வடிகட்டி அதில் தேன் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிட்ற பின்னாடி இல்லை. எப்போவுமே உங்களுக்கு வசதி எப்படி அப்படி குடிச்சுக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் 2 நேரம் 3 நாள் குடிங்க, சரியாக போயிடும். சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க, பெல்லு பட்டனை அமுக்குங்க. வாழ்க வளமுடன். இப்படிக்கு பாட்டு